Hi everyone, welcome back to another video. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சிம்பிளான and at the same time டேஸ்டியான ஹெல்த் ரெமெடி தான் பார்க்க போறோம். இப்போ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? சோ இந்த மாதிரி நேரத்துல வந்து நமக்கு அடிக்கடி கோல்ட் and throat pain, fever இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வரும். சோ இதுக்கு வந்து ஒரு சூப்பரான ரெமெடி தான் இந்த கற்பூரவள்ளி லீஃப். இது வந்து எல்லாரோட வீட்லயுமே வந்து மேக்ஸிமம் இருக்கும். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம ராவாவும் சாப்பிட்லாம். பட் அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு நான் வந்து கற்பூரவள்ளி வாட்டர் அண்டு கற்பூரவள்ளி பஜ்ஜி இந்த ரெண்டு ரெசிபியுமே இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த லீஃப் வந்து நான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். இந்த கற்பூரவள்ளி லீஃப் வந்து கோல்டு அண்டு காஃப்க்கு வந்து ஒரு நல்ல க்யூர் கொடுக்கும். அதாவது சளி, இருமல் இதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து டைஜஷனுக்கு, செரிமானத்துக்குமே வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம உடம்புலேருந்து நச்சுத்தன்மையை வந்து வெளியேற்றும். அதனால் நமக்கு வெயிட் லாஸ் கூட குயிக்காக ஆகும். அண்டு ஆஸ்துமாவுக்குமே வந்து இது ஒரு நல்ல க்யூர் கொடுக்கும். இதில் வந்து இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த செடி வந்து ரொம்ப ஈஸியாகவே வளர்ந்துடும். இதோட ஸ்டெம்மை மட்டுமே நம்ம வந்து உடச்சி நம்ம வந்து பிளான்ட் பண்ணோன்னா இது வந்து குயிக்காக வந்து துளுத்து வந்துடும். அண்டு இப்போது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற கற்பூரவள்ளி செடியிலேருந்து நான் வந்து கொஞ்சம் பெரிய லீஃபாக நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இந்த கற்பூரவள்ளி லீஃப் எல்லாமே வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பஜ்ஜி பேட்டரில் வந்து கடலை மாவு, அரிசி மாவு, உப்பு, பெருங்காயத்தூள் அண்டு கொஞ்சமாக சில்லி பவுடர் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம வந்து லீஃபை டிப் பண்ணி ஹாட்டான ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான கற்பூரவள்ளி பஜ்ஜி ரெடி. யூஸ்வலி ரெய்னி டேஸில் வந்து எல்லாருக்குமே வந்து ஏதாச்சும் ஹாட்டாக செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். அப்போ வந்து நமக்கு இருக்கிற ஒரு ஈஸியர் ஆப்ஷன் வந்து பஜ்ஜி தான். சிம்பிளாக வந்து இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி வந்து நம்ம சாப்பிட்ருவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த லீஃபையுமே வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அண்டு கிட்ஸ்க்குமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுமே வந்து இதோட டேஸ்ட் பிடிச்சி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நார்மலாக நம்ம லீஃப் ஃபார்மில் கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதே வந்து நீங்கள் இப்போ பஜ்ஜி மாதிரி கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக அண்டு சூப்பராக குக் ஆகிருக்குன்னு சொல்லி. ஸோ இப்போது பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இந்த சென்டரில் இருக்கிறதுமே வந்து கற்பூரவள்ளி லீஃபோட பஜ்ஜி தான். நான் அந்த லீஃபை வந்து சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி பஜ்ஜி மாவில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். ஜஸ்ட்டு வீடியோ பர்பஸ்க்காக இந்த மாதிரி செஞ்சுருந்தேன். இப்போ வந்து நான் இதை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அண்டு டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நீங்களுமே வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கற்பூரவள்ளி வாட்டர். இந்த வாட்டர் கோல்டு, காஃப், சோர் த்ரோட் பெயின் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல க்யூர் கொடுக்கும். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 1 லிட்டர் வாட்டர் எடுத்திருக்கேன். அந்த வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ண ஒரு 10 to 15 லீவ்ஸ் வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி பாயில் பண்ணிக்கலாம். வாட்டரோட லெவல் வந்து ரெடியூஸ்லாம் ஆக வேணாம். இது வந்து நல்ல ஹை பாயிலிங் பாயிண்ட்டுக்கு போய் நல்லா கொதிச்சாலே போதும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாலே தெரியுது உங்களுக்கு வாட்டரோட கலர் எல்லாமே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இந்த பாயிலிங் பாயிண்ட்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறமா லீஃபெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வாட்டரை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதான். ரெய்னி டேஸில் வந்து நம்ம கிட்ஸ்க்கு வந்து ஹாட் வாட்டர் தான் கொடுப்போம். ஸோ நம்ம நார்மலாக வந்து கொடுக்குற ஹாட் வாட்டர்லேயே வந்து இந்த லீஃபை போட்டு பாயில் பண்ணி கொடுத்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து இம்யூனிட்டி லெவல் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அண்டு ஸ்டாமினா கூட பூஸ்டப் ஆகும். டெஃபினட்டாக வந்து நீங்கள் இந்த ரெமிடியுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் எல்டர்ஸ் கூட வந்து குடிக்கலாம். அண்டு டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லது. அண்டு இந்த 2 ரெமிடியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட தாட்ஸை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மேக்ஸிமம் பீப்புளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ப்ரெஸ் த பெல் பட்டன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.